ரீசெண்ட் டேஸில் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு நியூஸ் தான் கேஸ் ஷார்ட்டேஜ். குளோபல் லெவலில் நடக்கிற கான்ஃப்ளிக்ஸ்னால இந்தியாவில் பல பிளேசஸில் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் ஷார்ட்டேஜ் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம எல்லாருமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்கும் நம்ம கிச்சனில் இருக்க கேஸ் சிலிண்டர் மேலே தான் டிபெண்ட் ஆகிருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்த உடனே நம்ம லைஃப் ஸ்டைலே டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஓல்டன் டேஸை திங்க் பண்ணி பாருங்கள். பழைய காலத்தில் மனுஷங்கள்லாம் கேஸ், ஃபயர், கிச்சன் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அதுதான் இயர்லி பேலியோலித்திக் எரான்னு சொல்கிறோம். அப்போது அந்த டைமில் எல்லாருமே நட்ஸ், ஃப்ரூட்ஸ், சீட்ஸ் அந்த மாதிரி தான் சாப்பிட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஸோ கேஸ் ஷார்ட்டேஜ்னு வந்தோடனே பேனிக் ஆகாதீங்க. நம்ம குக் பண்ணாமல் கூட ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். எந்த மாதிரி ஃபுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாலட்ஸ், ஸ்மூதீஸ், ரா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், நேச்சுரல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுட்ஸ்க்கெல்லாம் குக்கிங் தேவையில்லை, ஆனால் இதோட பெனிஃபிட்ஸ்லாம் ரொம்ப அதிகம். என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபியூயல் கன்சர்வேஷன், நெக்ஸ்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கனால இட் ரெடியூசஸ் கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸ் அண்ட் இம்ப்ரூவ் சஸ்டைனபிள் லிவிங். நெக்ஸ்ட் நியூட்ரியன்ட் ப்ரிசர்வேஷன், ஹீட் பண்ணும்போது ஃபுட்டில் இருக்க விட்டமின் சி அண்ட் பி காம்ப்ளெக்ஸ் மாதிரியான நியூட்ரியன் டெஸ்ட்ராய் ஆயிரும். நம்ம ராவாக சாப்பிடும்போது அதில் இருக்க விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் இன்டாக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பெட்டர் டைஜஷன், ரா ஃபுட்டில் இருக்க நேச்சுரல் என்சைம்ஸ் நம்ம டைஜஸ்டிவ் ப்ராசஸை இன்க்ரீஸ் பண்ணும் அண்ட் அதில் இருக்க ஃபைபர் நம்ம கட் ஹெல்த்தை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் ஹைட்ரேஷன், ரா ஃபுட்ஸில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கனால நம்ம பாடி எப்போவுமே ஹைட்ரேட்டடாக இருக்கும். அண்ட் வெயிட் மேனேஜ்மெண்ட், இதில் ஹை ஃபைபர் அண்ட் லோ கேலரி ஃபுட்டாக இருக்கனால நம்ம வெயிட் ரிடக்ஷனுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த குக் பண்ணுற ப்ராசஸோட டைம் கன்சியூமிங் ரொம்ப கம்மி தான். ஸோ நோ பாயில் ஃபுட் ஆர் நாட் ஓன்லி ஹெல்தி ஃபார் த பாடி பட் இட் ஆல்சோ சேவ் த ஃபியூயல், டைம் அண்ட் ப்ரொடெக்ட்ஸ் த என்வாயர்மெண்ட். இந்த ப்ராப்ளமை நம்ம லைஃப் ஸ்டைலை சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியாக மாற்றுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கூட எடுத்துக்கலாம். So now let us try to bring back a small part of nature into our daily plate. Less fire in the kitchen, more life in the body. Thank you.